வணக்கம் நண்பா. பிரக்சிசம் BRUXISM பிரக்சிசம் நவுன் BRUXISM பிரக்சிசம் நவுன். தி ஹேபிட் ஆஃப் கிரைண்டிங் த டீத் டூரிங் ஸ்லீப் ஆர் இன் எ மொமெண்ட் ஆஃப் டென்ஷன். தூக்கத்தில் அல்லது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் பல்லை கடிக்கும் வழக்கம். பிரக்சிசம் நவுன். ஒரு சிலருக்கு அந்த பழக்கம் இருக்குது. கோவம் வந்துருச்சுன்னா பல்லை கடிக்கிறது நெருன்னு. தூக்கத்தில் அவங்கள அறியாமல் பல்லை கடிச்சிக்கிட்டே தூங்குவாங்க. அதுதான் பிரக்சிசம். அதுதான் நண்பா. ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் நண்பா. பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடு நண்பா. இல்லை ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லணும்பா. நான் எனக்கு தெரிஞ்சதை பண்ணுறேன். நம்ம ஒன்றும் பெரிய படிப்பாளியோ பெரிய புத்திசாலியெல்லாம் கிடையாது. இருக்கிறத எடுத்து அப்படியே சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்ல வரேன் நண்பா. பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடு நண்பா. பிரக்சிசம் நாம் தூக்கத்தில் அல்லது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் பல்லை கடிக்கும் வழக்கம். பிரக்சிசம் நாம் டூரிங் ஸ்லீப் தூங்கும்போது ஆர் இன் எ மொமெண்ட் ஆஃப் டென்ஷன். நன்றி நண்பா. வணக்கம்.